யானைக்கு பிடித்த விருந்து பால்தான், யானைக்கு பிடித்த விருந்து கரும்புதான், மானுக்கு பிடித்த விருந்து புல்லுதான், வண்டுக்கு பிடித்த விருந்து தேன்தான். உனக்கும் எனக்கும் பிடித்த விருந்து என்ன தம்பி, உனக்கும் எனக்கும் பிடித்த விருந்து என்ன தங்கை, உனக்கும் எனக்கும் பிடித்த விருந்து என்ன தம்பி, உனக்கும் எனக்கும் பிடித்த விருந்து என்ன தங்கை. எனக்கு பிடித்தது இயேசுவின் விருந்து, அதுதான் சிறந்தது நீயும் தெரிஞ்சுக்கோ. எனக்கு பிடித்தது இயேசுவின் விருந்து, அதுதான் சிறந்தது நீயும் தெரிஞ்சுக்கோ.